ஹாய் ஹலோ மக்களே, வெல்கம் பேக் டு அவர் சேனல். நான் தான் உங்க சக்தி. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருச்சி காட்டூர் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் தான் வந்திருக்கோம். இங்கே சம்மர் ஆஃபரில் 0 டவுன் பேமெண்ட்டு ப்ளஸ் கேஷ்பேக் ஆஃபரு, எனி ப்ராடக்ட் ஏசி, ஃப்ரிட்ஜு, வாஷிங் மிஷின், டிவி, எனி ப்ராடக்ட் எடுத்தாலும் ப்ளஸ் உங்களுக்கு கேஷ்பேக் ஆஃபர் இருக்குது, 0 டவுன் பேமெண்ட் இருக்குங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்மால் ஒரு சின்ன ப்ராடக்ட் எடுத்தாலும் ப்ளஸ் உங்களுக்கு கிஃப்ட்டோட தாங்க கஸ்டமரை வெளியே அனுப்புறது, கிஃப்ட் இல்லாமல் அனுப்புறதே இல்லைங்க. அந்த மாதிரி ஆஃபரை இங்கே வெறித்தனமாக கூப்பிட்டு அள்ளிக்கிட்டு இருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இவங்களோட டிவியில் முன்னணி பிராண்டில் உள்ள 32 இன்ச்சஸ்லேருந்து அப் டு உங்களுக்கு 85 இன்ச்சஸ் டிவி வரை எனி பிராண்ட் எனி மாடல் எல்லாமே இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குங்க. ப்ளஸ் கேஷ்பேக் ஆஃபர் இருக்குங்க. அடுத்து உங்களுக்கு சீலிங் ஃபேனில் ஆரம்பித்து பெடஸ்டல் ஃபேன், டேபிள் ஃபேன், உங்களுக்கு ஏர் கூலர் எல்லாமே இவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குங்க. சம்மர் சீசன்னா ஏசி மட்டும் வாங்கணும், வாஷிங் மிஷின் வாங்கணுமா? வாஷிங் மிஷின் பார்த்தீங்கன்னா செமி ஆட்டோமேட்டிக், டாப் லோடு, ஃப்ரண்ட் லோடு, அப்பப்பப்பப்பா எவ்வளோ மாடலுங்க வச்சுருக்காங்க. சான்ஸே இல்லைங்க, வேற மாதிரி இருக்குங்க. அடுத்து மொபைல் வகையில் பார்த்தீங்கன்னா கீபேடில் ஆரம்பித்து ஐஃபோன் வரையும் வச்சுருக்காங்க. அப்புறம் பெரிய பிக் ஆஃபர் ஒன்று இருக்குங்க. ஒரு 500 ரூபா பே பண்ணால் போதுங்க. உங்களுக்கு சவுண்ட் பாரு, நெக் பேண்டு ப்ளஸ் லேப்டாப் பேக்குங்க அள்ளி தள்ளுறாங்க ஆஃபரில். இந்த புத்தாண்டிற்கு உங்களுக்கு பிடித்த வீட்டு உபயோக பொருட்கள் அனைத்தும் பிடித்த பிராண்டில் பிடித்த விலையில் BEA மட்டும் பாரத் எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் அப்ளையன்சஸ் கோவை மற்றும் தமிழகம் எங்கும்.